Hello friends, welcome back to our YouTube channel. Welcome back to another video guys. என் பேரு கிஷோர். ஹோப்ஃபுல்லி எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஐம் ரியலி சூப்பர் எக்ஸைட்டட் கைஸ். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இன்னைக்கு நம்மளோட ஃபர்ஸ்ட் மோட்டோ விளாகிங் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கே அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஆந்திராவில் ஒரு செம்மையான வியூ பாயிண்ட் நம்ம விசிட் பண்ண போகிறோம். நம்ம பெங்களூர்லேருந்து 120 to 140 கிலோமீட்டர்ஸ் வரும் இந்த வியூ பாயிண்ட். அண்ட் எந்த ரோட்வே சூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலி ஒரு ரோட்வே இருக்குது, கிருஷ்ணகிரி பெங்களூர் ஹைவே. பட் நம்ம அந்த ரோட்வே நம்ம சூஸ் பண்ணல. ஸோ கொஞ்சம் அட்வென்ச்சரஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரோட்வே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். கோலார் வழியாக நம்ம இந்த மல்லப்பக்கொண்டா அப்படின்ற ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அட்வென்ச்சரஸாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக பெங்களூர் தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்டோம். காலையில் பார்த்தீங்கன்னா செம்ம பனி கைஸ். கூட பார்த்தீங்கன்னா இன்னும் பனி கம்ப்ளீட்டாக போகல. ஸோ அது போகிற அளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணி பெங்களூர்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 110 கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்துட்டோம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் பனி போகல. டைம் பார்த்தீங்கன்னா 8:36 ஆச்சு. ஸோ ஹைவேலலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றவே தெரியல கைஸ். ஆக்சுவலி அப்படியே ஸ்லோவாக ஓட்டின்னு மேனேஜ் பண்ணின்னு வந்துட்டோம். நம்ம 5 o'clock விட்டோம் பெங்களூரு. ஆல்மோஸ்ட் 110 கிலோமீட்டர்ஸ் கிட்ட ரைட் பண்ணியிருக்கோம். 8:36 ஆச்சு. இன்னும் நம்ம ரீச் ஆகல நம்ம வியூ பாயிண்ட். மேபி இங்கேருந்து இன்னும் ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மேபி ஸ்லோவாக தான் போனோம். நம்ம R15 எடுத்துகிட்டு தான் வர மாதிரி பிளான்னு. போய் பைக் ஆன் பண்ணி பார்த்தா பெட்ரோல் பிளிங்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ பிளான் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணி நம்ம KTM எடுத்துகிட்டு நம்ம மோட்டோ விளாகிங் செட்டப் எல்லாம் பண்ணிட்டு வரத்துக்குள்ளும் அட்லீஸ்ட் ஒரு 1.5 hours ஆகிடுச்சு. ஏன் நான் கிருஷ்ணகிரி ரோடு அந்த ஹைவே எடுக்கல அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம நிறைய டைம் போவோம் கைஸ். ஃப்யூச்சர்லேயும் நிறைய டைம் நம்ம அந்த ரோடு எடுப்போம். ஸோ ஒரு மாதிரி போராக இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் எடுத்த உடனே எதுக்கு ஹைவே சூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எப்படி இருந்தாலும் கோலார் ஹைவேல வந்து டவுன் ஏரியாக்குள்ளெல்லாம் வந்து நம்ம ஒரு வழியாக அந்த வியூ பாயிண்ட்டுக்கான ரோடு கேட்ச் பண்ணிட்டோம். பட் ஸ்டில் நம்ம கர்நாடகாவில் தான் கைஸ் இருக்கோம். இன்னும் நம்ம ஆந்திரா ரீச் ஆகல. மேபி இன்னும் ஒரு 10 minutes காமிக்குது கூகுளில். இன்னும் ஒரு 10 minutesல நம்ம ஆந்திரா பார்டர் என்டர் ஆகிடுவோம். பாருங்கள், ஆல்டுகெதர் இந்த ரோடே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இருக்கேன் இந்த ரோட்டில். லைட்டாக வெயில் இருக்குது. பட் பனி இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஐ மீன் இன்னும் கம்ப்ளீட்டாக பனி போகல. ஸோ அதனாலே நான் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓட்டின்னு இருக்கேன் காலையிலேருந்து. பாருங்க, இந்த மலை எந்த மலைன்னு தெரியல. பட் அந்த பனியோடு சேர்த்து பார்க்குறப்போ சூப்பராக இருக்குது. இதை விட்டுட்டு நம்ம 120 போனால் அது ஒரு ஃபன்னே இல்லை கைஸ். சீரியஸ்லி, நான் நிறைய யூடியூபர்ஸ் பார்த்துருக்கேன். அவங்களும் இந்த மாதிரி வில்லேஜ்லலாம் இருப்பாங்க. இருக்கிறதே அவங்க வில்லேஜ் தான். நம்மனா அட்லீஸ்ட் டவுன்லேருந்து வில்லேஜ் பார்க்க வரோம். இருக்கிறதே வில்லேஜு. பைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக்கெல்லாம் வச்சுக்கின்னு எடுத்தவொன்னே அப்படியே 100ல் ஜொய்ன்னு ஃப்ளை பை பண்ணுவாங்க. பார்க்குறதுக்கே செம்ம பயமாக இருக்கும்ப்பா. பட் ஃபன்னுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு 40-50 கூட நம்ம ரீச் ஆகல. 30 to 40 மெயின்டைன் பண்ணுறது தாங்க சீரியஸ்லி ஃபன். இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபர்ஸ்ட்டு மோட்டோ விளாகிங். பிளானே இல்லாமல் டக்குன்ட்டு ஒரு சர்ப்ரைஸ் பிளான் போடணும். நைட்டெல்லாம் தூக்கம் வரல. ஸோ அதனால தான் இந்த பிளான் கைஸ். நம்ம ஏதாச்சும் பெருசாக கூட பிளான் பண்ணியிருக்கலாம். பட் நம்மளுக்கு அவ்வளோ டைம் இல்லை. டக்குன்ட்டு நம்ம பிளான் பண்ணி
ஸோ என்னோடய ஃப்ரெண்ட் நிறைய டைம் சொல்லியிருக்கான், இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது ஆந்திராவில், எப்பயாச்சும் ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், சில பிளான்ஸ் வந்து நம்ம அதை பற்றி யோசிக்கலைன்னா தான் அது நடக்கும். ஸோ அதே மாதிரி தான் நைட்டெல்லாம் நம்ம தூங்காததுனால இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம சோலோ ரைட் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரோடெல்லாம் பாருங்கள், மேபி ஃபாரஸ்ட் ஏரியாவாக இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம ஸ்பீட் மெயின்டைன் பண்ணுவோம், அதிக ஸ்பீடு வேண்டாம். 30 to 40 தான் கைஸ், சீரியஸ்லி. இந்த மாதிரி ரோட்டில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, வெஹிக்கல்ஸ் எக்கச்சக்கமாக வராது. ஸோ ஆப்வியஸ்லி யாராச்சும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருந்தாக்கா ஆப்போசிட்டில் வரவங்க கண்டிப்பாக பயந்துடுவாங்க. ஏன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டாங்க இந்த ரோட்டில் ஃபாஸ்ட்டாக ஒரு வெஹிக்கிள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஹார்ன் யூஸ் பண்ணுங்கள் இன்கேஸ் இந்த மாதிரி ரோட்டில் நீங்கள் ரைட் பண்ணிகிட்டு இருந்தால். அண்ட் ஆப்வியஸ்லி ஸ்பீட் எப்போவுமே கண்ட்ரோல்லே வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் இப்போ வ்ளாக் பண்ணுற அளவுக்குனாச்சும் இருக்குது பனி. ஒரு 20 மினிட்ஸ்க்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னாக்கா எப்போ ஒன்றுமே தெரியல, வண்டி ஓட்டுறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஓரளவுக்கு பனி கம்மியாகிடுச்சு கர்நாடகாவில் இருக்கும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம கர்நாடகா பார்டர் எண்ட் ஆகுது. அண்ட் we are entering ஆந்திரா கைஸ் for the first time. Wish me all the luck. வாவ், இந்த ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது. மோட்டோ விலாகிங் என்னோட ரொம்ப நாள் கனவு கைஸ், சீரியஸ்லி. நிறைய மோட்டோ விலாகர்ஸ் இருக்காங்க இப்போ யூடியூப்பில். பட் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்காக இருப்போம் கண்டிப்பாக. என்னடா யூனிக்குன்னு கேட்டிங்கனாக்கா, எடுத்ததும் வண்டி எடுத்துன்னு ஒரு 100-150 போவாமா, ஒரு பேலன்ஸ்டான ரைட், சேஃபான ரைட். எங்கே எப்படி ஓட்டணும், அந்த மாதிரி எக்கச்சக்க விஷயம் நம்ம மோட்டோ விலாகிங்கில் டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்மளை பார்த்து சில பேர் அந்த ரைடிங் ஸ்டைல் ஃபாலோ பண்ணாங்கன்னாக்கா அது நம்மளுக்கும் ஒரு மாதிரி பெருமை தானே. ஸோ மோட்டோ விலாகிங்கில் இது ஒரு புது முயற்சியாக இருக்கும். ஐ திங்க் இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை. ஸோ போப்போ நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம் கைஸ் நம்ம. ஏன்னா மோட்டோ விலாகிங் இஸ் நாட் ஜஸ்ட் அபவுட் ஸ்பீடிங், எக்கச்சக்க விஷயம் இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ மோட்டோ விலாகிங் பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு ரெவல்யூஷனை உண்டாக்குவோம் நம்ம மோட்டோ விலாகிங் கம்யூனிட்டிக்கு. ஐ திங்க் கைஸ் ரோட்ஸ் எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 8:50 ஆச்சு. நம்ம இன்னும் ஆந்திராவில் தான் இருக்கோம். ஸோ நம்ம பார்க்க வந்த வியூ பாயிண்ட் ஆந்திராவில் தான் இருக்குது. இந்த ரயில்வே அண்டர் பிரிட்ஜ் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விலாக் ஸ்டார்ட் பண்ணேன். பாருங்கள், செம்மையாக இருக்குது. மேபி ஏன்ஷியன்ட் டைம் பிரிட்டிஷர்ஸ் டைமில் கட்டுன்னு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வாவ், செம்மையாக இருக்குது. நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த ரோட்டில் வரோம். நிறைய சர்ப்ரைசஸ் பார்த்துன்னு இருக்கேன். ஹைவேல போனீங்கன்னாக்கா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. அண்ட் வழியெல்லாம் பாருங்கள், ஸ்கூல் பசங்க ஸ்கூல் போகிறதுக்கு லிஃப்ட் கேட்டுன்னு இருக்காங்க. ஓ ஐம் சாரி, மேபி லேட்டர். சாரி, ஏன் லிஃப்ட்டு கொடுக்கல அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கேடிஎம் வந்து ரெகுலர் பைக்கும் கிடையாது. ஸோ
ரிஸ்க் வேணாம், அவங்களோட சேஃப்டிக்காக நம்ம லிஃப்ட் கொடுக்கல கைஸ், அவ்வளோதான். எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. மேபி உங்களுக்கு ஆட்டோ இல்லை பஸ் ஃபெசிலிட்டி ஏதாச்சும் இருக்கும், மேபி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பைக் பார்த்தோன்னே ட்ராப் கேட்குறாங்க, அவ்வளோதான். ஓகே கைஸ், நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்ம vlog கண்டினியூ பண்ணலாம். ஒரு 10 மினிட்ஸாக ரோட்டில் யாருமே இல்லை, ஒரு மாதிரி அச்சமாகவே இருந்துச்சு ரைட் பண்ணுறதுக்கு. ஃபைனலி இந்த டெம்பிள் பார்த்தோன்னே ஓகே அட்லீஸ்ட் நம்ம விசிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலு. என்ன டெம்பிள்? ஓ, முருகன் டெம்பிள்ப்பா. ஓப்பனில் தான் இருக்குது. సీసీ కెమెరా సేఫ్టీ కోసం. ఎవరు లేరా? ఓకే. బెంగళూరు. అక్కడ శివన్ టెంపుల్ ఉంది కదా, అక్కడ పోతున్నాను. ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா முருகன் டெம்பிள் ரீச் ஆகிருக்கோம். ஓகே, காலையில் டெம்பிள் போகிறது நல்லது தானே. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 9 o'clock. ஸோ யாரோ டெம்பிள் மெயின்டெனன்ஸ் ஆள் கேட்குறாங்க எங்கேருந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. கேமரா கேட்டாங்க, நான் சிசி கேமரான்னு சும்மா காமெடியாக சொன்னேன். முருகா காப்பாற்றுப்பா எல்லாரையும். ஹே, நம்ம ஃபர்ஸ்ட் vlogலேயே நம்ம டெம்பிளுக்கு வந்துட்டோம்ப்பா, பிளானே இல்லாமல் அதுவும். ஓகே கைஸ், மோஸ்ட்லி டெம்பிள்குள்ளே vlog பண்ணக்கூடாது. நம்ம சர்ப்ரைஸ் டெம்பிள் விசிட் முடிஞ்சது கைஸ், குயிக்காக நம்ம முடிச்சாச்சு நம்ம டெம்பிள் விசிட்டை. அங்கே நம்ம பைக் ஸ்டார்ட் பண்ணி நம்ம டெஸ்டினேஷனுக்கு கண்டினியூ பண்ணுவோம். யோசிச்சு பாருங்கள், இந்த டெம்பிள் சப்போஸ் ஏதாச்சும் ஹைவேல இருந்திருந்தால் நம்ம கண்டிப்பாக விசிட் பண்ணியிருக்க முடியாது. பட் இந்த மாதிரி பிளேஸில் டெம்பிள் பார்க்குறது கொஞ்சம் சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயந்தான். ஓகே, நம்மளோட ரூட் பார்த்தீங்கன்னா ரைட்டு. பார்க்கலாம் கைஸ், இன்கேஸ் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக அந்த வேல இருந்துச்சுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். அதர்வைஸ் நம்ம டெஸ்டினேஷன் கிட்ட இன்னும் கொஞ்சம் போயிட்டு அப்புறமா நம்ம vlog கண்டினியூ பண்ணலான்னு நினைக்கிறேன். ஓ, லுக் அட் திஸ் வியூ கைஸ். நான் உங்களுக்கு இப்போ தான் சொல்லிட்டு இருந்தேன் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக மாட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. வா, இந்த ரோடு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. அநேகமாக இதெல்லாம் மலை தான், மலை மேலே ரோடு போட்டு கோயிலெல்லாம் இருக்குது. சூப்பர் தான். அங்கே ஒரு டெம்பிள் இருக்குப்பா. அன்பீட்டபிள் வியூ சீரியஸ்லி. ஆந்திராவில் இந்த மாதிரி ஒரு இடமான்ற மாதிரியே இருக்குது. அது ஏதோ செக் போஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் ஸ்ட்ரைட்டாக. ஆனால் நம்ம போக வேண்டிய வழி வந்து லெஃப்டில் காமிக்குது. வெயில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வியூ பாயிண்ட் எல்லாமே வெயில் கம்மியாக இருக்கிற டைமில் தான் நல்லா ரசிக்க முடியும். ஏன்
ஓகே கைஸ், நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு நம்ம vlog கண்டினியூ பண்ணலாம். அது நம்ம கூகுள் மேப் படி நம்ம டெஸ்டினேஷன் ரீச் ஆகிட்டோம். இது பார்த்திங்கன்னா ஆக்சுவலி என்னோடய ஃப்ரெண்டு ஷேர் பண்ண லொக்கேஷன் கரெக்டாக இங்கே தான் காமிக்குது. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. 2 பேர் பைக்கில் போனாங்க, லோக்கலேட்ஸ்ன்னு நினைக்கிறேன். அவங்கக்கிட்ட கேட்டேன் வியூ பாயிண்ட்டுக்கு எப்படி போகணுன்னு சொல்லிட்டு. ஸ்ட்ரெயிட்டாக போனோமா. நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா 130 கிலோமீட்டர்ஸ் கிட்ட ரைட் பண்ணிவிட்டு வந்துட்டோம். டைம் பார்த்திங்கன்னா 9:27 ஆச்சு கைஸ். எப்பா அனுப்புகிறவங்க கரெக்டாக லொக்கேஷன் அனுப்பிச்சிருந்தா நம்மளுக்கு கரெக்டான எஸ்டிமேஷனாக கிடச்சிருக்கோம். அநேகமாக இது இன்னொரு 20 கிலோமீட்டர்ஸ்னால் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய மலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மேலே தான் வியூ பாயிண்ட்டு அப்படின்ட்டு சொன்னாங்க இங்கே இருக்கிறவங்க. ஓகே, இவ்வளோ தூரம் வந்துட்டோம். ஸோ இன்னொரு 20 கிலோமீட்டர்ஸ் தானே ட்ரை பண்ணிடலாம். ஓகே கைஸ், வாங்க. ஹோப்ஃபுல்லி பெட்ரோலெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சுற்று வட்டாரத்தில் எங்கேயும் பெட்ரோல் இல்லை. நான் எவ்வளோ பெட்ரோல் இருக்குன்னாலாம் செக் பண்ணல. பெட்ரோல் இருக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம R15 தான் பிளிங்க் ஆகிட்டு இருந்தார். இந்த ஊர் பார்த்திங்கன்னா பூருகுலப்பள்ளி மல்லேஸ்வர சுவாமி டெம்பிள் கைஸ். இந்த இடத்தோட ஆக்சுவல் நேம் பார்த்திங்கன்னா மல்லேஸ்வர சுவாமி டெம்பிள். என்னோடய ஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா இன்னொரு நேம் சொன்னான், அது மறந்துட்டேன் நான் சீரியஸ்லி. அவன் சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது டூரிஸ்ட் பிளேஸே இல்லை, ஜஸ்ட் ரீசெண்ட்லி நிறைய பேர் விசிட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. பட் இது ஆக்சுவலான டூரிஸ்ட் பிளேஸ் இல்லை. விச் மீன்ஸ் நம்மளுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி, அப்புறம் கடைங்க ஏதாச்சும் எமர்ஜென்சினாக்கா அந்த மாதிரி எந்த ஃபெசிலிட்டியும் எதிர்பார்க்க முடியாதுன்றது மட்டும் நிச்சயம். ஸோ அதனால் கைஸ், நான் உங்களுக்கு யாருக்குமே இந்த பிளேஸ் ரெக்கமெண்ட் பண்ணல விசிட் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இயர்ஃபோன் போட்டுக்குன்னு ஒரு ரிலாக்ஸ்டான மைண்ட் செட்டோடு பாருங்கள். செம்மையாக இருக்கும் சீரியஸ்லி. ஏன்னா நம்மளுக்கு ஒரு இடம் தெரியுது 100%னா தான் மற்றவங்களுக்கு நம்ம சஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ அந்த விதத்தில் பார்த்திங்கன்னா நான் யாருக்குமே இந்த இடம் சஜஸ்ட் பண்ணல. ஏன்னா நம்ம வந்த வழி பார்த்திங்கனாலும் ஃபுல்லு செக்லூடடான பிளேஸ் தான், நடமாட்டமே இல்லை. காட் ரோட் செக்ஷன் ஸ்டார்ட்ஸ். ஸோ காட் ரோட்னால் என்னப்பா அது, மலைப்பாதையா ஸ்டார்ட்ஸ் அப்படின்னு போட்டுருக்கு. ஒருவேளை ஹேர் பின் பெண்டெல்லாம் வருமோ? பாத்திரம் ஒரு 2 கர்வ் எடுக்கலாம். அதுக்கப்புறம் இதே மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம மேலே போயிட்டு vlog கண்டினியூ பண்ணலாம். ஓகே, இது ஹேர் பின் பெண்டெல்லாம் இல்லை கைஸ் சீரியஸ்லி. பட் ப்ராப்பரான ரோடு தான், லைக் எந்த ஒரு டேஞ்சருமே இல்லை. ப்ராப்பராக சைட்லலாம் ஃபென்சிங் மாதிரி கொடுத்துருக்காங்க, கல்லுங்கெல்லாம் போட்டுட்டு. பாருங்கள் டைரெக்ஷனெல்லாம் கூட காமிச்சிருக்காங்க. விச் மீன்ஸ் இது ஒரு ப்ராப்பரான ரோடு தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆள் நடமாட்டம் இருக்கிற ரோடு தான். மேபி நம்ம வந்திருக்கிற டைம் பார்த்திங்கன்னா 9:31 ரைட். ஸோ அதனால தான் யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். நான் ரைட் பண்ணிவிட்டு வந்த வரைக்கும் எனக்கு ஃபீல் ஆனது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நிறைய இடத்துல ஜன நடமாட்டம் இல்லை. ஸோ அது ஒரு விஷயந்தான். பட் இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஊருக்குள்ளே இருக்குது. நம்ம அந்த ஊர் பேர் படித்தோம் இல்லை, ஏதோ ஒரு
பூருகுலப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஊர் க்ராஸ் பண்ணிட்டு தான் நம்ம இந்த வியூ பாயிண்ட்டு போயிட்டு இருக்கோம். இது செகண்ட் கர்வ்னு நினைக்கிறேன். இது ஆனால் செம்ம லென்த்தியாக இருக்குதுப்பா ரோடு. நான் நினச்ச மாதிரி இன்னும் 20 கிலோமீட்டர்ஸ் எதனா இருக்குமான்னு தெரில. பட் எது இருந்தாலும் இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக ரைட் பண்ணுவோம். ஏன்னா 130 கிலோமீட்டர் வந்துட்டு ஜஸ்ட் ஃபார் 20 கிலோமீட்டர்ஸ் வேணாம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லாவே இருக்காது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம மேலே போக வியூ இன்னும் பெட்டராக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வெயில்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, பார்ப்போம். ஏன்னா மோஸ்ட்லி நிறைய மலைங்களில் மேலே நம்ம அந்த பீக் ரீச் ஆகிட்டோம்னாக்கா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 10 to 12 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் கைஸ். சீரியஸ்லி ஃபைனலி நம்ம மேலே ரீச் ஆக போகிறோம். ஸோ எதிர்பார்த்த மாதிரி நம்மளுக்கு எந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டியும் இருக்காது கண்டிப்பாக. பட் செம்ம க்ரௌடாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஐயோ, இத்தனை மணிக்கு க்ரௌடாயா? நம்ம வண்டி ஏதாச்சும் செம்மையான இடத்துல பார்க் பண்ணோம். ஓகே, அச்சா கைஸ், இந்த டைமுக்கே யாரோ விசிட் பண்ணுறதுக்கெல்லாம் வந்துட்டுக்கிறாங்க. ஓகே, நம்ம பைக்கு பீஸ்ஃபுல்லாக எங்கேயாச்சும் பார்க் பண்ணிவிட்டு ஷேடில். சூப்பராக இருக்குது சுற்றி பார்த்தா. சுற்றி பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாகவே வியூ சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே மிஸ்ட் கவர் பண்ண மாதிரியே இருக்குது. அண்ட் நம்ம போகிற மெயின் வியூ பாயிண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளாக் தெரியும்னு நினைக்கிறேன், ஆரஞ்சு கலர் ஃப்ளாகு. ஸோ அங்கே தான் நம்ம வாக் பண்ணிவிட்டு போக போகிறோம். அண்ட் தேங்க்ஃபுல்லி நம்ம பைக்கு மரத்தடியில் நிப்பாட்டியாச்சு. சேஃபாக இருக்கும்னு நம்பிக்கிட்டு நம்ம மெயின் வியூ பாயிண்ட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து வியூ எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணிவிட்டு செம்மையாக அட்வென்ச்சரஸாக இந்த ட்ரிப்பை முடிப்போம். இது பார்த்திங்கன்னா சிவன் டெம்பிள், சின்ன சிவன் டெம்பிள். பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது கல்யாண மண்டபம்னு நினைக்கிறேன். அவங்கக்கிட்ட என்கொயர் பண்ணி பார்த்தேன். சில பேர் இருந்தாங்க நம்ம என்ட்ரு ஆகும்போது. அவங்ககிட்ட என்கொயர் பண்ணதில் இது கல்யாண மண்டபம். அண்ட் ரீசெண்ட்லி இந்த டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணின்னு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு பார்த்திங்கன்னாக்கா. ஓகே, ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குது. இங்கேயும் மங்கீஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ரீசெண்டாக வாட்டர் ஃபெசிலிட்டியெல்லாம் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டேன், என் ஃப்ரெண்டு சொன்னான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எக்கச்சக்க டேப்ஸ் இருக்குது. ஓகே, வாங்க ஒரு டைம் இங்கேருந்து வியூ எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணுவோம். நம்ம நடந்து போகிற வழியெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். கரடு முரடான பாதை. எந்த மிருகமும் வராத இருந்தால் சரி. டைம் பார்த்திங்கன்னா இப்போ 10 o'clock ஆச்சு. பட் வெயில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 o'clock மாதிரி இருக்குது. நல்ல வேலை யாரோ புண்ணியம் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. அது சாப்பிட்டு கூட மூச்சு வாங்குதேப்பா. ஃபைனலி கொஞ்சம் நிழல். மேபி இன்னொரு 5 minutes நம்ம ரீச் ஆகிடலாம். இது பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரொம்ப சின்ன மலை தான். ப்ராப்பரான ஸ்டேர்ஸ் இல்லை, படிக்கட்டு இல்லாததுனால தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது. ஓகே கைஸ், மேபி இன்னொரு 2 minutes நம்ம ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம vlog கண்டினியூ பண்ணலாம். ஸோ டூ வாட்ச் திஸ் வீடியோ அன்டில் த எண்ட் கைஸ். ஆல்மோஸ்ட் நம்ம ரீச் ஆக போகிறோம்.
கைஸ் ஃபைனலி நம்ம வியூ பாயிண்ட் கிட்டக்கிட்ட வந்துட்டோம். ஜஸ்ட் ஃபியூ ஸ்டெப்ஸ் அவே கைஸ். இங்கேருந்து பாருங்கள் இந்த வியூ. ஏன்னா கிட்ட போயிட்டால் நம்மளுக்கு இந்த கம்ப்ளீட் வியூ கிடைக்காது. இந்த பெரிய லிங்கத்துது, அதனால தான் இங்கேருந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த லிங்கம் எல்லாருமே வர்ஷிப் பண்ணுறாங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியுமான்னு எனக்கு தெரில வீடியோவில். ஸோ அந்த ரோடு உங்களுக்கு லிட்டில் பிட் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது எங்கே கனெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி கனெக்ட் ஆகுது. கொஞ்சம் தூரத்துலேயே நம்ம தமிழ்நாடு பார்டர் என்டர் ஆகிடுறோம். இப்போது நம்ம எங்கே இருக்கோம் எக்ஸாக்டான்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா பார்டரில் இருக்கோம். கைஸ், நம்மளோட ஃபர்ஸ்ட் மோட்டோ விலாகிங் நம்ம நினச்சபடியே நம்ம இந்த வியூ பாயிண்ட் ரீச் ஆகிட்டோம். ஸோ இந்த பிளேஸோட ஸ்பெஷாலிட்டி, இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 3 ஸ்டேட்டோட பார்டருமே இங்கேருந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதுதான் இந்த பிளேஸோட ஸ்பெஷாலிட்டி. செம்மையான ஸ்பெஷாலிட்டி கைஸ். வெரி ரேர், ஒன் ஆஃப் த ஜெம் பிளேஸ் இன் ஆந்திரா அப்படின்னு சொல்லலாம். எந்த 3 ஸ்டேட்டுன்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி நம்ம ஆந்திராவில் இருக்கோம். அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு பார்டர் கொஞ்சம் தூரத்துலேயே. அண்டு நம்ம வந்த வழி பார்த்திங்கன்னா கர்நாடகா பார்டர். ஸோ கர்நாடகா இந்த பக்கம் இருக்குது. ஸோ அதுதான் இந்த பிளேஸோட பெரிய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ப்ளஸ் இந்த சிவன் லிங்கம் இருக்குது, பெரிய ஜைஜாண்டிக்கான லிங்கம். இதுவும் செம்மையான ஸ்பெஷாலிட்டி கைஸ். நிறைய பேர் வந்து வர்ஷிப் பண்ணுறாங்க. நம்ம வரும்போதே பார்த்துருப்போம். ஃபேமிலிஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக மேரேஜஸ் கூட இங்கே நடக்குது. நிறைய ரெனோவேஷன்ஸு, டெம்பிள்ஸ் புதுசாக கட்டியிருக்காங்க. ஸோ வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. இன்கேஸ் நீங்கள் நியர்பை இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக டூ ட்ரை டு செக் திஸ் பிளேஸ். அதர்வைஸ் நம்ம வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். ஹோப்ஃபுல்லி I'll meet you all guys with another interesting content in the upcoming video. Till then, it's bye-bye from Kishore. Bye-bye.